ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். டுடே நம்ம க்ளே யூஸ் பண்ணி ஸ்லைம் தான் பண்ண போகிறோம். வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் வந்து ஃபோம் க்ளே எடுத்திருக்கேன். அதை எடுத்து வெளியே வச்சுக்கலாம். ஸ்லைம் மேக் பண்ண ஆயிலும் பவுடரும் மட்டும்தான் எடுத்திருக்கேன். இதை வச்சு ஒரு பட்டர் ஸ்லைம் ட்ரை பண்ணலாம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த க்ளேயில் 5 ட்ராப்ஸ் அளவு வாட்டர் சேர்த்துக்கோங்க. வாட்டர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் சாஃப்ட் ஆகும். இப்போது ஓரளவு மிக்ஸ் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் வாட்டர் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். அதே 5 ட்ராப்ஸ் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணியாச்சு. நல்லா அதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ப்ரெஷர் கொடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக ஸ்லைம் மாதிரி வரும். இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். அதில் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். எந்த ஆயில் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. பார்த்தாலே தெரியும், நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக இருந்துச்சு, பட்டர் ஸ்லைம் மாதிரி. அடுத்து இன்னும் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதிகமாக ஆயில் தான் ஆட் பண்ணணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். அடுத்து கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுக்கோங்க. வாட்டரும் ஆயிலும் சேர்த்து மிக்ஸ் பண்ணால் தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு 10 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு தெரியும், அது ஸ்லைம் ஆனாலே நம்மளுக்கு தெரியும், அப்படியே நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போது நல்லா பிசைஞ்ச பிறகு நம்மளோட ஸ்லைமை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா சாஃப்டாக செம்மையாக சூப்பராக இருந்துச்சு. அப்படியே பட்டர் ஸ்லைம் மாதிரியே இருந்துச்சு. கடையில் வாங்கின மாதிரியே இருந்துச்சு. லைட்டாக அப்படியே ஒட்டுற மாதிரி இருந்துச்சு கையில். அதனால் கொஞ்சமாக பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமாக ஆடினா நம்மளுக்கு மட்டு மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க பவுட்ரு. இப்போ நம்மளுடைய ஸ்லைம் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.